வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது டைமிங் ரைமிங் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நானும் என் ஒய்ஃபும் பேசிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஃப்ரிட்ஜு. ஆமா மக்களே, ஆமாம் ஃப்ரிட்ஜ் யாருமே பார்த்தது இல்லை, புதுசாக ஏன்டா இதை காட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. எஸ், இந்த ஃப்ரிட்ஜை வாங்கி 2018 வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் கூட முழுசாக கம்ப்ளீட் ஆகலை, வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன். என் ஒய்ஃப் வந்து ஒளியெல்லாம் வச்சு உள்ளே வச்சு ஐஸ் கட்டியாக இருந்த இந்த ஃப்ரீசரை வந்து ஓரளவுக்கு செதுக்கி வச்சிருக்கிறா. கொஞ்சம் அன்றைக்கி ஷட் டவுன் கரண்ட் ஆனதுனால அதுவாக வந்து வலிஞ்சு ஓடிச்சு. மற்றபடி நாங்கள் என்ன பண்ணாலுமே இந்த என்ன சொல்கிறது, இந்த காஷ்மீர்லாம் இருக்கும் இல்லையா, பனிக்கட்டி எடுத்து அந்த மாதிரி இது வந்து கம்மி மக்களே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அன்றைக்கி நிறையா இருந்துச்சுல்ல பிரியா, ரொம்ப நீ வந்து அப்படியே குச்சி இது சிற்பி மாதிரி உளியெல்லாம் வச்சு செதுக்கி விட்ட. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். அது பட்டன் அழுத்தினா இதாகும். எங்கள் வீட்டில் அதுவும் ஆகலைன்னு சொல்ல வரேன். ஆனால் என்ன பிரச்சனைனா, இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு சொல்லு பிரியா. கடந்த ஓவர் கூலிங் ஆகி கீழே எல்லாம், அதாவது ஓவர் கூலிங்னா மேலே தான் பனிக்கட்டி நிறையா வரும், கீழே எல்லாம் ஃபுல்லாக இதுதாங்க ஹைலைட்டு. ஏன்னா வந்து மற்ற விஷயங்கள்லாம் பிரச்சனை இல்லை, எல்லார் வீட்லையும் இருக்கிறது தான். கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் ரிப்பேர்னா சரி பண்ணிக்கலாம். காட்டுப்பிரியா, இந்த கொடுமையை பாருங்கள். கீரையே பனிக்கட்டியாக மாறிடுச்சுன்னா அது என்னன்னு நீங்கள் சொல்லுவீங்க? நீங்களே பாருங்கள். காட்டு புதினா வச்ச மக்களே, இந்த புதினா கூட டெம்பரேச்சருக்கு அப்படியே விரைச்சிக்கிச்சு. சரி தோர்சா, கேமரா தோர்சா. புதினா வச்ச மக்களே, புதினா கூட அப்படியே விரைச்சிக்கிச்சு. பாருங்க வச்சிருந்தேன். இதை பார்த்துட்டு என் ஒய்ஃப் வந்து ஷாக் ஆகிட்டா. நிறைய அது பனிக்கட்டி மாதிரி அப்படியே விரைச்சி போச்சு நிறையா. நான் கொஞ்சம்லாம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா, நம்ம வீடியோ எடுத்துக்கு முன்னாடி. அப்புறம் பால் இல்லையா, இஞ்சி எடுக்கிறதுக்காக எடுத்தப்பதான் இது நடந்தது மக்களே. இதை வந்து இப்போ என் மண்டையில் அடிச்சேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக மண்டை உடையிறது நிச்சயம். இப்போ வந்து பால் வந்து இப்போ புடிப்பா சில்லுன்னு இருக்குது. இந்த பாலை வந்து நாங்கள் பால் ட்ரேல தான் வச்சு வைப்போம். இங்க வச்சா சரி ஐஸ் கட்டி ஆகுதுன்னு சொல்லலாம். இந்த பாத்திரத்தில் வச்சு எப்படி ஐஸ் கட்டி ஆகும்? அது அங்கேயும் வச்சு ஆகுது, கீழையும் வச்சு ஆகுது. ஸோ ஓவர் கூலிங். தேங்காய்லாம் நல்லா விரைச்சிட்டு இருக்கு. தேங்காய் வந்து என்ன சொல்கிறது, உள்ள இதுவும் ஐஸ் கட்டியாக இருக்குமோ இல்லை. ஆமாம், எல்லாமே பப்பர் பேன் ஆகிடுச்சு. இதில் வந்து ஹைலைட்டே இங்கே பாருங்கள். நீங்கள் வந்து கையில் எடுத்து காட்டினா கூட நம்ப மாட்டீங்க. பாருங்கள் எவ்வளோ கட்டி ஆகிடுச்சு பால். ஆமாம், வலிக்குது, நகமே வலிக்குது அந்த அளவுக்கு. ஸோ இது வந்து இனிமேல் வந்து இந்த ஃப்ரிட்ஜை சரி பண்ணுற வரைக்கும் நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கொண்டு போக போகிறோம். என்ன பிரியா, ஃப்ரிட்ஜ் இல்லாமல் சமாளிச்சிருவியா? சத்தியமாக முடியாது. பழைய காலத்து மக்கள்லாம் எப்படி இருந்தாங்க? முடியாது. குழந்தைக்கு பால்லாம் வைக்கிறேன். குழந்தைக்கு பால் அடுப்பில் வை, ஏன் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன்? பால் ஃப்ரிட்ஜில் வச்சா தான் கொஞ்சம் கெடாமல் இருக்கும், அதுக்காக அப்படி. சரி, அந்த காலத்தில் குழந்தையெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க? எனக்கு புது ஃப்ரிட்ஜ்லேயே இருக்காத நீனு. சரி மக்களே, நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ஏதாவது நடந்திருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்ன காரணம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் மெக்கானிக்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள். நாங்கள் அதை வச்சு அடுத்ததை ஃபர்தராக மூவ் பண்ணுறோம். அதே போல் ஃப்ரிட்ஜ் வந்து இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமாக, அந்த காலத்து மக்கள் எப்படி வாழ்ந்துருப்பாங்க அப்படிங்கிறதையும் நீங்களும் சொல்லுங்கள். ஃப்ரிட்ஜ் வேணுமா வேணாமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன பண்ணிக்கலாமா? ஃப்ரிட்ஜ் வராதா? என்ன புது ஃப்ரிட்ஜ்? இவ பாருங்க, இவ வந்து இவளோட பிடிச்ச புடியிலேயே இருக்கிறா. சரி பார்ப்போம். இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ண, பிடிச்ச ஷேர் பண்ணுங்கள். பாய். டைமிங் ரைமிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே. என் பொண்டாட்டிக்கு புது ஃப்ரிட்ஜு வாங்கிட்டாங்க சொல்லுங்கள், அதையும் நீங்களே சொல்லுங்கள் மக்களே. பாய் பாய். வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது டைமிங் ரைமிங் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நானும் என் ஒய்ஃபும் பேசிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஃப்ரிட்ஜு. ஆமாம் மக்களே, ஃப்ரிட்ஜ் யாருமே பார்த்தது இல்லை, புதுசாக. ஏன்டா இதை காட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. எஸ், இந்த ஃப்ரிட்ஜை வாங்கி 2018 வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் கூட முழுசாக கம்ப்ளீட் ஆகலை, வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன். என் ஒய்ஃப் வந்து ஒளியெல்லாம் வச்சு உள்ளே வச்சு ஐஸ் கட்டியாக இருந்த இந்த ஃப்ரீசரை வந்து ஓரளவுக்கு செதுக்கி வச்சிருக்கிறா. கொஞ்சம் அன்றைக்கி ஷட் டவுன் கரண்ட் ஆனதுனால அதுவாக வந்து வலிஞ்சு ஓடிச்சு. மற்றபடி நாங்கள் என்ன பண்ணாலுமே இந்த என்ன சொல்கிறது, இந்த காஷ்மீர்லாம் இருக்கும் இல்லையா, பனிக்கட்டி எடுத்து அந்த மாதிரி இது வந்து கம்மி மக்களே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அன்றைக்கி நிறையா இருந்துச்சுல்ல பிரியா, ரொம்ப நீ வந்து அப்படியே குச்சி இது சிற்பி மாதிரி உளியெல்லாம் வச்சு செதுக்கி விட்ட. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். அது பட்டன் அழுத்தினா இதாகும். எங்கள் வீட்டில் அதுவும் ஆகலைன்னு சொல்ல வரேன். ஆனால் என்ன பிரச்சனைனா, இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு சொல்லு பிரியா. கடந்த ஓவர் கூலிங் ஆகி கீழே எல்லாம், அதாவது ஓவர் கூலிங்னா மேலே தான் பனிக்கட்டி நிறையா வரும், கீழே எல்லாம் ஃபுல்லாக இதுதாங்க ஹைலைட்டு. ஏன்னா வந்து மற்ற விஷயங்கள்லாம் பிரச்சனை இல்லை, எல்லார் வீட்லையும் இருக்கிறது தான். கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் ரிப்பேர்னா சரி பண்ணிக்கலாம். காட்டுப்பிரியா,
இந்த கொடுமையை பாருங்க, கீரையே பனிக்கட்டியாக மாறிடுச்சுன்னா அது என்னன்னு நீங்கள் சொல்லுவீங்க? நீங்களே பாருங்க, காட்டு. புதினா வச்ச மக்களே, இந்த புதினா கூட டெம்பரேச்சருக்கு அப்படியே விரைச்சிக்கிச்சு. சரி தோர்சா, கேமரா தோர்சா. புதினா வச்ச மக்களே, புதினா கூட அப்படியே விரைச்சிக்கிச்சு. இஞ்சி கூட வச்சிருந்தேன். இதை பார்த்துட்டு என் ஒய்ஃப் வந்து ஷாக் ஆகிட்டா. நிறைய அது பனிக்கட்டி மாதிரி அப்படியே விரைச்சி போச்சு. நிறையா நான் கொஞ்சம்லாம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா, நம்ம வீடியோ எடுத்துக்கு முன்னாடி. அப்புறம் பால் இல்லையா, இஞ்சி எடுக்கிறதுக்காக எடுத்தப்ப தான் இது நடந்தது மக்களே. இதை வந்து இப்போ என் மண்டையில் அடிச்சேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக மண்டை உடையிறது நிச்சயம். இப்போ வந்து பால் வந்து இப்போ புடி சில்லுன்னு இருக்குது. இந்த பாலை வந்து நாங்கள் பால் ட்ரேல தான் வைப்போம். இங்க வச்சா சரி ஐஸ் கட்டி ஆகுதுன்னு சொல்லலாம். இந்த பாத்திரத்துல வச்சு எப்படி ஐஸ் கட்டி ஆகும்? அது அங்கேயும் வச்சு ஆகுது, கீழையும் வச்சு ஆகுது. ஸோ ஓவர் கூலிங். தேங்காய்லாம் நல்லா விரைச்சிட்டு இருக்கு. தேங்காய் வந்து என்ன சொல்றது, உள்ள இதுவும் ஐஸ் கட்டியா இருக்குமோ இல்லை. ஆமாம், எல்லாமே பப்பர் பேன் ஆயிடுச்சு. இதில் வந்து ஹைலைட்டே இங்கே பாருங்க, நீங்கள் வந்து கையில் எடுத்து காட்டினா கூட நம்ப மாட்டீங்க. பாருங்க எவ்வளோ கட்டி ஆயிடுச்சு பால். ஆமாம், வலிக்குது, நகமே வலிக்குது அந்த அளவுக்கு. ஸோ இது வந்து இனிமேல் வந்து இந்த ஃப்ரிட்ஜை சரி பண்ணுற வரைக்கும் நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கொண்டு போகிறோம். என்ன பிரியா, ஃப்ரிட்ஜ் இல்லாமல் சமாளிச்சிருவியா? சத்தியமாக முடியாது. பழைய காலத்து மக்கள் எப்படி இருந்தாங்க? முடியாது. குழந்தைக்கு பால்லாம் விற்கிறேன். குழந்தைக்கு பால் அடுப்பில் வை, ஏன் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன்? பால் ஃப்ரிட்ஜில் வச்சாதான் கொஞ்சம் கெடாமல் இருக்கும், அதுக்காக. அப்படி சரி. அந்த காலத்தில் குழந்தையெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க? எனக்கு புது ஃப்ரிட்ஜ்லேயே இருக்காத நீனு. சரி மக்களே, நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ஏதாவது நடந்திருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்ன காரணம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் மெக்கானிக்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள். நாங்கள் அதை வச்சு அடுத்ததை ஃபர்தராக மூவ் பண்ணுறோம். அதே போல் ஃப்ரிட்ஜ் வந்து இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமாக, அந்த காலத்து மக்களும் எப்படி வாழ்ந்துருப்பாங்க அப்படிங்கிறதையும் நீங்களும் சொல்லுங்கள். ஃப்ரிட்ஜ் வேணுமா வேணாமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன பண்ணிக்கலாமா? ஃப்ரிட்ஜ் வராதா? என்ன புது ஃப்ரிட்ஜ்? ஐயோ பாருங்க, இவ வந்து இவளோட பிடிச்ச புடியிலேயே இருக்கிறா. சரி பார்ப்போம். இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ண, பிடிச்ச ஷேர் பண்ணுங்கள். பாய். டைமிங் ரைமிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே. என் பொண்டாட்டிக்கு புது ஃப்ரிட்ஜு வாங்கிட்டாங்க சொல்லுங்கள், அதையும் நீங்களே சொல்லுங்கள் மக்களே. பாய்.